हेलो स्टूडेंट इत नईन्त मैथ्स क्लास ग्राफ पातीटर ग्राफ नम्बर मत पद सम नम्बर ऐम नम्बर पाते इनकी एटाव सम एटाव सम एंतर अब पाती एक्सापल 3.45 अंत सम नम्बर एटाव सर अंत सम पाती लेंतिया बुक पातदा नहीं कोशन कंपा एलो और वार्टी कोशनों पात पड़को अगर ना पुरी ना वो इंतक ना पड़े ईक्वेशन मटे सालव पड़े मेरी कोशन नहीं लेंती कोशन एलो रेक्वेशन वे कम्बे पातम इतनी सालव पड़े पाको नावा इन यूशल ना चलो रे ईक्वेशन वर्चना नम्बर नाल टापिक कवर पड़नों ने टेबल पॉइंट्स टू बी प्लॉटेड स्केल सॉल्यूशन अट्टवण कुछ पुलिगल अलव दिटम तीर्व अब नाल टापिक कैपिटो अंत अट्टवण की मुना ना कुछ इट विटर विटर अब ईक्वेशन अब नम्बर सॉल्यूशन पॉइंट्स कैपिटिक मुड़ा अब ईक्वेशन नम्बर स्टैंडर्ड फॉर्मेट को स्टैंडर्ड फॉर्मेट स्टैंडर्ड फॉर्मेट के एप्डी कोंडु वर मुडियो वैये मट्ट वेच्चिट्टु मीदि एल्लाथैयुम अंद पक्कम तल्लणुम सो इंगे वंदु ना एझुदुम पोदु पारुंग इंद पक्कम वै कूड यार इरुक्कांग 2 इरुक्कांग अदनाल 2 वै अप्डिये वेच्चिक्किरेन फर्स्ट वै कूड रोम्ब ओट्टिट्टु इरुक्कवंगल तल्ल मुडियादु प्लस्ल मैनस्ल इरुक्कवंगल मट्टुम्दान तल्ल मुडियुम अदुक्कु अडुत्त स्टेप्ल दान वै कूड इंगे इरुक्कवंगल तल्ल मुडियुम सो 2 वै ईक्वल टू 6 इंक्री एक्स पकड़ो मैनस््री एक्सा मारी वै वो स्टाडर्ड फार्मेटेलकूड़ा ऐ कूड़ यार टू अब टू अंद पक तलो टू वो मल्टिप्लिकेशन सो इत पकड़ो मारी अब सिक्स मैनस््री एक्स पकड़ों अब इंक्री टू इत सैड वो डिशन मारी डिशन फुला डिड आगे और नंबर मटकूड़ा अगर एतने पेर अतने पेमें डिड आगे सो ना पड़े नान अब वैक्वल तन तनिया एलुद टू वो सिक्स त्री प्रिची कुछ सिक्स बै टू इंक मैनस््री बै टू एक्स पारें इतनी ना प्रचर सिक्स वो ना प्रिची कुटे सिक्स अत थ्री को तन तनिया एलिटे सिक्स बै टू 3 by 2 x minus इतना कैनसल आवा टू थ्री कैनसल पड़ मुड़ा इत अब इत कैनसल आगे टू टेबल वो टू टेबल इतना मुरेना वन टाइम इतना मुरेना थ्री टाइम्स वो सो नम्बर इंक्वेशन इटम ना इंपन पाको नहीं कीड़े पड़ेंगे उम्मीद नरिया इट विको की वरण स्टेपे इटम ना इंपे इक्वल टू वै ईक्वल टू इं सिक्स टू वा कैनसल आई थ्री बै वन कीड़े वन देव अी मटा थ्री मटा सिक्स बै टू द्री मारी अत मैनस्डे इंकर कैनसल आगे थ्री बै टू एक्स सो इवेशन वै मट तनिया पक यारो फ्राक्शन तले कीड़ा निकटो एपड़ाटो अगे इं वै मट तनिया अब इतना नम्बे स्टाडर्ड फार्मेटान ईक्वेशन इक्सुक वैल्यू सब्स्यूट पड़ी नम्बर टेबले फिल पड़ो सैड मुड़ी इक्वेशन को वो इेमारी ना पड़ेना नहीं फर्स्ट इनाणों इंकूर फोर वै ना अब वेको अतना पड़नों ईक्वल पटकनों अत इंक्रे डिस्टर्ब पड़कूड़ा अब अतना पड़ो इत सिक्स एक्स इत पकम मैनस्िक्स एक्सा मारी और स्टेप मुड़चो अत स्टेप ना इना से वै ईक्वल टू 8 minus 6x இந்த 4 வந்து fully divided by 4 னு வருமா அடுத்து தனித்தனியா பிரிச்சு கொடுக்கணும் அவ்வளவுதான் ரெண்டே ஸ்டெப் தான் தனித்தனியா பிரிச்சு கொடுக்கும்போது 8 by 4 ஆயிடுச்சு அடுத்து 6 by 4 x தனித்தனியா பிரிச்சு கொடுத்துட்டேன் இந்த 4 இப்போ இது கேன்சல் ஆகுமே 4 டேபிள்ல இது வரும் 1 4 is 4 2 4 சார் 8 இதுமே 2 டேபிள்ல கேன்சல் ஆகும் 2 டேபிள்ல இதுல எத்தனை 2ஸ் இருக்கும் 2 2ஸ் இதுல எத்தனை 2ஸ் இருக்கு 3 2ஸ் இருக்கு சோ இந்த ஈக்குவேஷன் நம்ம எப்படி எழுதுறோம் அப்படினா இது பாருங்க इंतरेंगे कुछ की धारा विटको वै ईक्वल टू टू बै वन इं टू बै वन ना टू दाँव अंत वन अत मैनस अत थ्री बै टू एक्स थ्री बै टू एक्स इत वो सेकंड ईक्वेशन
எனக்கு வந்து இடம் கம்மியாக இருக்கிறதுனால ஃபார்மேட் வந்து கரெக்டாக வரல, சைடில் போயிடுச்சு, பார்க்கறதுக்கு ஏதோ அங்கங்கே கிறுக்கிற மாதிரி இருக்குது. ஸோ உங்கள் பேப்பரில் அப்படி இருக்கக்கூடாது, நல்லா நீட்டாக இடம் விட்டு நல்லா அழகாக போடணும், சரிங்களா? கால்குலேஷனுக்கு அடுத்தது நம்மளுடைய டேபிளுக்கு வந்துடலாம். டேபிளில் நம்ம என்ன செய்வோம், யூஸ்வலாக இங்கே வந்து எக்ஸ் ஆக்சிஸ், இங்கே வந்து ஒய் ஆக்சிஸ் எழுதிடுவோம். என்னென்ன இது கொடுக்கலாம் அப்படின்னா, வேல்யூ பாயிண்ட் என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்னா, -1, 0, 1 யூஸ்வலாக கொடுப்போம். ஆனால் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த மாதிரி ஃப்ராக்ஷன் வந்துச்சுன்னா கேன்சல் ஆகிறதுக்காக இங்கே கீழே என்ன நம்பர் இருக்கோ அதை தான் எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கோம். ஒரு ஒரு ஈக்குவேஷன் வச்சு ஏற்கனவே கணக்கு போடும்போது சொல்லியிருக்கேன், யூஸ்வலாக -1, 0, 1 எடுப்போம். ஆனால் இங்கே ஃப்ராக்ஷன் வந்துடுச்சுன்னா கீழே இங்கே என்ன நம்பர் இருக்கோ அதை எடுத்துக்கணும். சென்ட்ரா வந்து 0 தான் வரும், கீழே 2 இருக்கிறதால 1 -2, அடுத்து 1 +2, இப்படி தான் எடுக்கணும் எப்பவுமே. இங்கே 3 இன்ச்சுன்னா 3 எடுத்துக்க வேண்டியதான். இங்கே கீழே என்ன நம்பர் இருக்குதோ அதை எடுத்துக்கணும். இங்கே 2 இருக்கிறதால -2 +2 0, இந்த மூணு வேல்யூ நம்ம இப்போ சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம், சரிங்களா? இப்போ மூணு வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணுறதுக்கு தனியாக ஒரு பேப்பர் எடுத்துக்கிறேன் நான், இடம் இல்லாததால் ஈக்குவேஷனை ஃபஸ்ட்டு எழுதிக்கிறேன். ஈக்குவேஷன்னது y = 3 - 3/2 x. ஈக்குவேஷன் அழகாக எழுதிட்டேன், தப்பு இல்லாமல் எழுதிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு வேல்யூ வந்து x = -2 போட போகிறேன், ஏன்னா x = -2 தானே, அதனால் x = இந்த -2 போட போகிறேன். இதில் எதில் இந்த ஈக்குவேஷனில் y = 3 - 3/2 x. இதில் 3 அப்படியே இருக்கட்டும், 3/2 அப்படியே இருக்கட்டும், எக்ஸுக்கு பதிலாக என்ன பண்ணியிருக்கேன், -2 போட்டிருக்கேன். -2 போடும்போது என்ன ஆகுது பாருங்கள், இந்த 2 இந்த 2 கேன்சல் ஆகிடும். அதுக்காக தான் நம்ம எடுக்கிறதே, இங்கே என்ன இருக்குதோ அதையே எடுக்கிறதுக்கு காரணம்னா கேன்சல் ஆகிறதுக்காக தான். இங்கே இப்போ இந்த 3 அப்படியே இருக்கும், இந்த மைனஸும் இந்த மைனஸும் ப்ளஸ்ஸாக மாறிடும். இந்த மைனஸ் அப்படியே விட்டு போயிடக்கூடாது, அடிச்சிட்டேன் மெமிஸ் அப்படின்ட்டு, ஏன்னா இங்கே நீ 2 தான் அடிச்சிருக்கேன், மைனஸ் அடிப்படலை. ஸோ இந்த மைனஸும் இந்த மைனஸும் ப்ளஸ்ஸாக மாறி இந்த 3 வந்துடும், இந்த 3, இது வந்து இந்த 3, மைனஸும் மைனஸும் ப்ளஸ்ஸாக மாறிடுச்சு. 3 + 3 எவ்வளோ, 6, அவ்வளோதான் வேல்யூ கிடச்சிடுச்சு. எக்ஸுக்கு -2 போட்டோம்னா ஒய்க்கு என்ன வேல்யூ கிடச்சிக்குது, 6 கிடச்சிக்குது. எக்ஸுக்கு -2னா ஒய்யோட வேல்யூ வந்து 6. அதே மாதிரி இப்போ அடுத்த கட்டம் என்ன பண்ணணும், எக்ஸுக்கு 0 போடணும். இப்போ பாரு, மறுபடியும் நான் எக்ஸுக்கு 0 போடுறேன், y = 3 - 3/2 x. இதுதானே கொஷின், 3 - 3/2 எக்ஸுக்கு பதிலாக நம்ம என்ன போட போகிறோம், 0. இந்த ஃபுல் நம்பரும் 0 ஆகிடும், இந்த ஃபுல் நம்பரும் 0, ஏன்னா மல்டிப்ளை பண்ணுறோம், மல்டிப்ளை பண்ணும்போது 0 ஆகிடும். ஸோ 3 - 0, அது அந்த மாதிரி ஈஸியாக வரதுக்காக தான் நம்ம 0 எடுக்கிறோம், இங்கே கேன்சல் ஆகிறதுக்காக தான் இந்த நம்பரே எடுக்கிறோம், அதை ஞாபகம் வச்சுக்கணும். இங்கே ஃபுல்லாக 0 ஆகிடுச்சு. 3 - 3 எவ்வளோ வருது, 3 தான் வருது. அப்போ எக்ஸுக்கு 0 போட்டோம்னா ஒய்க்கு என்ன வேல்யூ கிடச்சிச்சு, 3. எக்ஸுக்கு 0 போட்டோம்னா ஒய்க்கு என்ன வேல்யூ, 3. எக்ஸுக்கு 0 போட்டால் ஒய்யோட வேல்யூ 3. அடுத்த வேல்யூ நம்ம என்ன போடணும், எக்ஸுக்கு 2 போடணும். எக்ஸுக்கு 2 வந்து இங்கே போட்டுமா, இப்போ வந்து x = 2 போடுறேன். நம்மளுடைய ஈக்குவேஷன் என்னன்னா y = 3 - 3/2 x = 3 - 3/2 எக்ஸுக்கு பதிலாக 2, வெறும் 2 தான், +2 தான், சரிங்களா? இப்போ 2 கேன்சல். இப்போ பாருங்கள் இங்கே என்ன இருக்குது, 3 - 3 - 3 எவ்வளோ, 0. அப்போ எக்ஸுக்கு 2 போட்டால் ஒய்யோட வேல்யூ தான் கிடைக்குது, 0. எக்ஸுக்கு 2 போட்டால் ஒய்யோட வேல்யூ 0. ஸோ ஒரு டேபிள் முடிஞ்சிருச்சு. இப்போ இதனுடைய பாயிண்ட்ஸ் டு பி பிளாட்டட் எழுதுறது ரொம்ப ஈஸி, -2, 6, அடுத்து இது ரெண்டு சேர்த்துக்கோமா, 0, 3, அடுத்து இது ரெண்டு சேர்த்துக்கினா 2, 0. ஒரு 3 பாயிண்ட் தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம், போன கணக்கில் 6 கண்டுபிடிச்சோம். ஸோ இது 3 கண்டுபிடிச்சி பார்க்கலாம். அடுத்தது இந்த டேபிளுக்கு வந்துடலாம். இந்த டேபிளுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு இதை இங்கே போடுறேன் பாருங்கள். ஈக்குவேஷனை ஃபஸ்ட்டு எழுதிக்கிறேன் நான், y = 2 - 3/2 x. இங்கே இருக்குது பாருங்கள், ஸ்டாண்டர்ட் ஃபார்மேட் அதுதான். இப்போ நம்ம இங்கே என்ன செய்கிறோம், எக்ஸ் ஆக்சிஸ், இங்கே வந்து ஒய் ஆக்சிஸ் எழுதிடுறோம். வேல்யூ வந்து என்ன செய்யணும், இங்கே கீழே என்ன இருக்கோ அதுதான் கொடுக்கணும். இங்கே 2 இருக்கிறதால -2 + 2 சென்ட்ரா 0. இதுதான் நம்ம எப்பவுமே மாற்றாமல் செய்யக்கூடிய ஒரு வேலை. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எக்ஸுக்கு என்ன கொடுக்கலாம், -2 கொடுக்குறேன் நான். x = -2 அப்படின்னு வச்சுக்கணும்னா இந்த ஈக்குவேஷனை எப்படி போடுறேன் பாருங்களேன், y = 2 - 3/2 x. இதான் கொஷின், 2 - 3/2 அப்படியே இருக்கு. எக்ஸுக்கு பதிலாக -2 போடுறேன், எக்ஸுக்கு வந்து -2 போடுறேன். இந்த -2 போட்டோம்னா 2 கேன்சல். இப்போ இங்கே ஒரு 2 இருக்கா, இந்த மைனஸ் மைனஸ் என்ன ஆயிடுச்சு, ப்ளஸ்ஸாக மாறிடுச்சு. இந்த மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆகி இந்த 3 வந்துடும், 2 + 3 எவ்வளோ, 5.
அப்ப எக்ஸுக்கு மைனஸ் டூ போட்டால் ஒய்க்கு என்ன கிடைக்குது, ஃபைவ் கிடைக்குது. அதை போய் டேபிளில் இங்கே எழுதிடுவோம், ஃபில் பண்ணிடுவோம். இந்த டேபிளில் கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இங்கே ரஃப் பேப்பர் வச்சு நம்ம போட்டுட்ருக்கோம். அடுத்த வேலை என்ன சப்ஸ்டியூட் பண்ணணும் அப்படின்னம்னா, நம்ம ஜீரோ சப்ஸ்டியூட் பண்ணணும். எக்ஸ் ஈக்குவல் டு ஜீரோ, எக்ஸ் ஈக்குவல் டு ஜீரோ போடும்போது சேம் ஒய் ஈக்குவல் டு டூ மைனஸ் த்ரீ பை டூ எக்ஸ் ஈக்குவேஷன் எழுதியாச்சு. டூ மைனஸ் த்ரீ பை டூ எக்ஸுக்கு பதிலாக என்ன போட போகிறோம், ஜீரோ போட போகிறோம். ஜீரோ போட்டால் இந்த ஃபுல் வேல்யூ ஜீரோ ஆகிடும்னு சொல்லியிருக்கேனா. ஸோ டூ மைனஸ் ஜீரோ கிடைக்குமா, டூ மைனஸ் ஜீரோவில் டூ தான். அப்போ எக்ஸுக்கு நமக்கு ஜீரோ போடும்போது ஒய்க்கு என்ன கிடச்சிருச்சு, டூ கிடச்சிருச்சு. அதை எடுத்துன்னு போயிட்டு நம்ம இந்த ஈக்குவேஷனில் ஃபில் பண்ணிக்கிறோம். புரிஞ்சிச்சா? இது ஜீரோக்கு டூ. அடுத்த வேல்யூ என்ன போடணும், டூ போடணும். எக்ஸ் ஈக்குவல் டு டூ போடுறேன். டூன்னும் போது ஒய் ஈக்குவல் டு டூ மைனஸ் த்ரீ பை டூ எக்ஸு. கொஷின் கொஷின் அப்படியே எழுதியாச்சு. டூ மைனஸ் த்ரீ பை டூ அப்படியே எழுதியாச்சு. எக்ஸுக்கு பதிலாக என்ன பண்ணணும், டூ போடணும். டூ போட்டால் என்ன ஆகும், டூ டூ கேன்சல் ஆகிடும். இங்கே யாரும் மைனஸ்லாம் எதுவும் கிடையாது, இங்கே இருக்கிற மைனஸ் தான். டூ மைனஸ் த்ரீ, டூ மைனஸ் த்ரீனா த்ரீயில் டூ போச்சுன்னா ஒன்று, பெரிய நம்பராண்ட இருக்கக்கூடிய மைனஸ் ஒன், பெரிய நம்பராண்ட இருக்க மைனஸ் ஒன். அப்போ எக்ஸுக்கு டூ போட்டோம்னா ஒய்யோட வேலையினா கிடச்சிச்சு ஒன்று. அதை தூக்கின வந்து இங்கே எழுதிக்கிறேன் ஒன்று. எக்ஸுக்கு டூ போட்டோம்னா ஒன் கிடச்சிச்சு. ஸோ நம்மளுடைய டேபிள் வந்து ஃபுல்லாக ஃபில் ஆகிடுச்சு. பாயிண்ட்ஸ் டு பி ப்ளாட்டட் எழுதிடலாம். மைனஸ் டூ கம்மா ஃபைவ், அடுத்தது வந்து ஜீரோ கம்மா டூ, அடுத்தது வந்து டூ கம்மா ஒன். த்ரீ பாயிண்ட்ஸ் தான்றதால ஈஸியாக முடிஞ்சிடுச்சு. அடுத்து ஸ்கேல் பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம எக்ஸ் ஆக்சிஸ் ஒன் சென்டிமீட்டர் கொட்டு ஒன் யூனிட், ஒய் ஆக்சிஸ் ஒன் சென்டிமீட்டர் கொட்டு ஒன் யூனிட். எக்ஸ் அச்சு ஒரு சென்டிமீட்டர் கொட்டு ஒரு அழகு, ஒய் அச்சு ஒரு சென்டிமீட்டர் கொட்டு ஒரு அழகு. தமிழ் மீடியம் இதை பார்த்துக்கலாம், இங்கிலீஷ் மீடியம் இதை பார்த்துக்கலாம். ஏதாவது ஒன்று எழுதுனா போதுமானது, ரெண்டு எழுத வேண்டாம். அடுத்தது வந்து இங்கே சொல்யூஷன். சொல்யூஷன் என்ன சொல்லியிருக்கோம், நம்ம கிராஃப் வரைஞ்சிட்டு அங்கே தான் கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஸோ நம்மளுடைய கிராஃப் பார்ட்டுக்கு போயிடலாம். கிராஃப் பார்ட்டுக்கு எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் வரைஞ்சிருக்கோம். ஒரு ஒரு சென்டிமீட்டர் ஒவ்வொரு யூனிட்டாக எடுத்திருக்கோம். மேலே ஒய் ஆக்சிஸ்க்கும் சரி, எக்ஸ் ஆக்சிஸ்க்கும் சரி. ப்ளஸ் வேல்யூஸ் எல்லாம் இந்த பக்கம் வரதால் இது எக்ஸு, மைனஸ் வேல்யூஸ்லாம் வரதால் இது எக்ஸ் டேஷு. மேலே எல்லாம் ப்ளஸ் போகிறதால மேலே வந்து ஒய்யி, கீழெல்லாம் மைனஸ் வர்றதால ஒய் டேஷ் போட்டோம். டாப் மோஸ்ட் ரைட் கார்னரில் ஸ்கேல் எழுதிட்டோம். ஸோ கிராஃப் சைடு வந்து நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம பாயிண்ட்ஸ் பிளாட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வேல்யூ என்ன இருக்குது, மைனஸ் டூவில் சிக்ஸு. மைனஸ் டூ எங்கே இருக்குது பாருங்கள், இங்கே இருக்குது. மைனஸ் டூ எங்கே இருக்குது அப்படின்னா, தோ மைனஸ் டூ இது தான் எக்ஸ் ஆக்சிஸில். அதில் சிக்ஸ் பார்க்கணும். சிக்ஸ் என்பது ப்ளஸ் சிக்ஸ்ன்றதால இங்கே வருது. மைனஸ் டூ தோ இது மைனஸ் டூவோட கோடு, இது வந்து சிக்ஸு. மைனஸ் டூவில் சிக்ஸு, இதை வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜீரோவில் த்ரீ. ஜீரோவில் த்ரீ எங்கே இருக்குது பாருங்கள், ஜீரோவில் த்ரீ இதோ இது. இது வந்து ஜீரோவில் த்ரீ அப்படியே மார்க் பண்ணிட்டேன், ஏற்கனவே இருக்கிற பாயிண்ட்டு. அடுத்த பாயிண்ட் வந்து டூ கம்மா ஜீரோ. டூவில் ஜீரோ, டூ இது தான். டூவில் ஜீரோன்னும் போது இது தானே வரும், ஜீரோ இது தானே ஒய் ஆச்சு இல்லை, அதனால இது டூ கம்மா ஜீரோ. நம்மளோட மூணு பாயிண்ட்டு தான் நம்ம இந்த வாட்டி கண்டுபிடிச்சோம் இல்லைங்களா. அந்த மூணு பாயிண்ட்டு வரைக்குமே ஸ்ட்ரெயிட் லைன் வருது. ஸோ நம்மளுடைய கிராஃபு டேபிள் எல்லாமே ரைட்டு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுட்டோம். கோடு போட்டு அதை ஆரோ மார்க்கும் நம்ம போட்டுட்டோம். அடுத்த பாயிண்ட்ஸ் நம்ம போயிடலாம். இது வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் ஆயிடுச்சு. இதுக்கு அடுத்த பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மைனஸ் டூ கமா ஃபைவ். மைனஸ் டூவில் ஃபைவ், மைனஸ் டூவில் ஃபைவ். மைனஸ் டூ எங்கே இருக்குது, எக்ஸ் ஆக்சிஸில் தோ இங்கே இருக்குது. மைனஸ் டூ ஃபைவ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபைவ் எங்கே இருக்குது அப்படின்னா தோ இங்கே இருக்குது. இல்லைன்னா ஃபைவே மைனஸ் டூவில் ஃபைவ் பாருங்கள். இது மைனஸ் டூ, இது வந்து ஃபைவ். ஸோ இங்கே வருது மைனஸ் டூவில் ஃபைவ், சரிங்களா. அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது ஜீரோவில் டூ. ஜீரோவில் டூ எங்கே இருக்குது பார்க்கலாம். ஜீரோவில் டூனா தோ இது தான். இது ஜீரோ, டூ எது இது தான். ஸோ இதுவுமே நம்மளுக்கு அப்படியே கிடச்சிடுச்சு. அப்படியே தான் டூ கம்மா மைனஸ் ஒன் இஸ் த பாயிண்ட்டு. டூ கம்மா மைனஸ் ஒன் அப்படின்னா எக்ஸில் டூ, ஒய்யில் மைனஸ் ஒன். டூவில் மைனஸ் ஒன் எங்கே இருக்குது, ஒய்யில் இங்கே இருக்குது. ஸோ இதுவும் இதுவும் மீட் பண்ணக்கூடிய இந்த பாயிண்ட்டு வந்து இது தான். டூ கம்மா மைனஸ் ஒன் இந்த இடம் பாயிண்ட்டு வந்து நம்ம குறிச்சிட்டோம். ஸோ இந்த ஸ்ட்ரெயிட் லைனையும் நம்ம ஜாயின் பண்ணுவோம். ஸ்ட்ரெயிட் லைன் ஜாயின் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கோடுமே பேரலலாக போகுது பாருங்கள். ரெண்டு கோடுமே எங்கேயுமே டச் ஆகலை, பேரலலாக போகுது. இதனுடைய நம்பர்ஸ் நம்ம எழுதணும். ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து மைனஸ் டூ கமா சிக்ஸு, செகண்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ கமா த்ரீ, தேர்ட் பாயிண்ட் வந்து டூ கமா ஜீரோ. அதே மாதிரி இதுக்கான பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மைனஸ் டூ கமா ஃபைவ், அடுத்தது இதுக்கான பாயிண்ட்டு ஜீரோ கமா டூ,
இதுக்கான பாயிண்ட்டு டூ கம்மா மைனஸ் ஒன் பாயிண்ட்ஸ் எப்பவுமே எழுதிடணும். அதை நம்ம எழுதிட்டோம். அடுத்து ஈக்குவேஷனுடைய பெயர் எழுதணும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. ஸோ இதை சார்ஜ் வச்சு எழுதுகிறோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஈக்குவேஷனோட பெயர் வந்து 3x plus 2y equal to 6 question. At the equation pathinga 6x plus 4y equal to 3. இதை இப்படி எழுதிட்டேங்க பார்த்துக்கினீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஈக்குவேஷன் அவங்க கொடுத்துக்கிற கொஷின் வந்து எந்தெந்த ஸ்ட்ரெயிட் லைனுக்கு என்ன கொஷினோ அதை நம்ம இப்போ எழுதிட்டோம். ஸோ நம்மளுடைய கிராஃப் வந்து முடிஞ்சிடுச்சுமா. கிராஃப் பார்த்தீங்கன்னா இது அவ்வளோதான். இப்போ நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா சொல்யூஷன் பார்ட்டி எழுதணும். சொல்யூஷன் என்ன சொல்லியிருக்கோம் நம்ம, நம்மளுக்கு சொல்யூஷன் என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கே வந்து ரெண்டு ஸ்ட்ரெயிட் லைனும் கட் ஆகுதோ அதுதான் சொல்யூஷன். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்ட்ரெயிட் லைனுமே கட் ஆகலை. நம்ம சில டைம் கட் ஆகலைனா கூட எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். எக்ஸ்டெண்ட் பண்ணால் கூட என்ன ஆகும் அப்படின்னா இந்த இந்த ஸ்ட்ரெயிட் லைன் இப்படியே தான் போகும். இந்த ஸ்ட்ரெயிட் லைன் ஸ்ட்ரென்தன் பண்ணாலும் இப்படி தான் போகும், இது இப்படி தான் போகும். ஸோ இது வந்து ரயில் தண்டவாளம் மாதிரி பேரலாக போயிட்டே இருக்கும், எங்கேயுமே மீட் ஆகாது. நீங்கள் எவ்வளோ எக்ஸ்டெண்ட் பண்ணாலுமே மீட் ஆகாது. ஸோ கட் ஆகாது. கட் ஆகலைன்னா நோ சொல்யூஷன் எழுதிடணும். தேர் இஸ் நோ சொல்யூஷன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரெண்டு ஸ்ட்ரெயிட் லைனும் கட் ஆகிறது தான் பாயிண்ட்டு. இங்கே கட் ஆகலை, எக்ஸ்டெண்ட் பண்ணாலும் வாய்ப்பு இல்லை, கட்டே ஆகாது எவ்வளோ தூரம் போனாலும். இது வந்து அந்த ரயில்வே ட்ராக் மாதிரி அப்படியே போயிட்டுருக்கோம். பேரலல் லைன், பேரலல் லைன் நெவர் கட் ஈச் அதர் இல்லைங்களா. அதனால் இதுக்கு சொல்யூஷன் கிடையாது. அப்போ நம்ம இங்கே என்ன எழுதுவோம் அப்படின்னா நோ சொல்யூஷன், நோ சொல்யூஷன் அப்படின்னு எழுதிடலாம். தமிழ் மீடியம் பார்த்தீங்கன்னா தீர்வு இல்லை, தீர்வு இல்லை அப்படின்றத எழுதி இந்த கிராஃபை வந்து நம்ம இன்றைக்கி முடிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு ஈக்குவேஷன் வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலஞ்சிங்காக எடுத்துக்கின்னு செய்யணும். ஐயோ இது கஷ்டம் எனக்கு வராது, இது ஒரு ஈக்குவேஷன் வந்துட்டால் போதும் அப்படிலாம் வேண்டக்கூடாது. எது வந்தாலும் நான் நல்லா செய்வேன் அப்படின்ற ஒரு மனநிலையில் நல்லா படித்து நல்லா மார்க் வாங்கணும்.